பாக்ஸிங் போடும் சார்பேட்டாமா என்னைய பேச்ச போட்டு சால் பாயிண்டாமா நான் பாக்ஸிங் போடும் சார்பேட்டாமா என்னையே பேச்ச போட்டு சால் பாயிண்டாமா எத்தனை வர ஹெலிகாப்டரு மூஞ்சே சுழிச்சிக்காம பட்டு நீரு ரெண்டு பேரும் பார்க்கலாமா பேய் படம் பொம்மாயி பொம்மாயி முடிஞ்சதுமே ஜம்மாயி ரெண்டு பேரும் பார்க்கலாமா ரெண்டு பேரும் பார்க்கலாமா ரெண்டு பேரும் பார்க்கலாமா பேய் படம் பொம்மாயி பொம்மாயி முடிஞ்சதுமே கம்மாயி நீதாண்டிமா நீதாண்டிமா அது போற என்றி போல நீதாண்டிமா நீதாண்டிமா வந்து போற என்றி முல்ல பாட்டி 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 செல்லோ சீக்கிரம் போலாம் ஸ்டோருக்கு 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 போயிட்டு அப்படியே போலாம் பாட்டுக்கு